ஒரு அழகான பசுமையான காட்டில் ஒரு பெரிய கரடி வாழ்ந்து வந்தது. அதற்கு தேன் என்றால் உயிர். தினமும் தேனீக்களின் கூட்டை தேடி நிறைய தேனை சேகரித்து வைத்துக் கொள்வது அதன் வழக்கம். ஒரு நாள் கரடி வழக்கத்தை விட அதிகமான தேனை கண்டுபிடித்தது. கிடைத்த எல்லா தேன் குடங்களையும் தன்னிடம் வைத்துக் கொண்டது. மற்ற விலங்குகளுக்கு கொஞ்சம் கூட கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அதற்கு வரவே இல்லை. கரடியின் நண்பர்களான அணில், முயல், குரங்கு, மான் ஆகியவை தூரத்தில் இருந்து பார்த்தன. கரடி யாருடனும் பகிராமல் எல்லாவற்றையும் தனக்கே வைத்துக் கொள்வதை பார்த்து அனைவரும் வருத்தமடைந்தனர். அன்று முழுவதும் கரடி தனியாக அமர்ந்து தேனை சாப்பிட்டது. ஆனால் நண்பர்கள் யாரும் அருகில் இல்லாததால் அதன் மகிழ்ச்சி நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. இன்னும் அதிகமான தேனை எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட கரடி ஒரு பெரிய தேன் குடத்தின் மீது ஏறியது. திடீரென்று அது வழுக்கி ஒட்டும் தேனில் கீழே விழுந்தது. அன்று எவ்வளவு முயன்றாலும் வெளியே வர முடியவில்லை. அதன் உடல் முழுவதும் தேன் ஒட்டிக்கொண்டதால் அசையவே முடியவில்லை. அந்த வழியாக வந்த விலங்குகள் கரடியை பார்த்தன. சில நொடிகள் அமைதியாக நின்றன. பகிராமல் இருந்த கரடியை நினைத்து அவர்கள் சோகமடைந்தனர். அது சிறிய அணில் நல்லது செய்வது எப்போதும் நல்லதுதான் என்று நினைத்தது. அது ஒரு வலுவான கொடியை கொண்டு வந்து கரடியை மெதுவாக வெளியே இழுக்கத் தொடங்கியது. அணிலின் நல்ல மனதை பார்த்த மற்ற விலங்குகளும் சேர்ந்து உதவின. சில நிமிடங்களில் கரடி பாதுகாப்பாக வெளியே வந்தது. அந்த உதவியை பார்த்த கரடி மிகவும் நெகிழ்ந்தது. உண்மையான செல்வம் தேன் அல்ல, நல்ல நண்பர்கள்தான் என்பதை அது புரிந்து கொண்டது. அன்று மாலை கரடி சேமித்து வைத்திருந்த எல்லா தேனையும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டது. அனைவரும் சேர்ந்து சிரித்தார்கள், விளையாடினார்கள், மகிழ்ச்சியாக விருந்து கொண்டாடினார்கள். அந்த நாளிலிருந்து கரடி எப்போதும் பகிர்ந்து வாழ்ந்தது. நண்பர்களுடன் பகிர்ந்து சாப்பிடும் ஒவ்வொரு நாளும் அதன் வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக மாறியது. பகிர்ந்தால் மகிழ்ச்சி பெருகும். நல்ல மனம் கொண்டவர்களுக்கு எப்போதும் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல்லையும் அழுத்துங்க. பாய் பாய் குட்டீஸ்.